அமெரிக்க நாட்டை சேர்ந்த கிராண்ட் சுல்லன் அப்படிங்கிறவர் தன்னோட தாத்தா வாங்கி கொடுத்த கோழிகள் குளிர்காலத்தில் நிறையவே இறந்துட்டதால குளிர்காலத்துக்கும் வெயில் காலத்துக்கும் தாங்குற மாதிரி ஒரு கோழி இனத்தை உருவாக்க நினைச்சாரு. அப்படி அவர் உருவாக்கின கோழி கின்ன சாதனை படைக்கணும்னு அவர் நினைச்சு பார்த்துருக்க மாட்டாரு. அந்த கோழி உலகத்திலேயே அதிக எடையுள்ள கோழியா கின்னஸ் ரெக்கார்டு படைச்சது. அந்த சேவலோட எடையை விட அதோட ஆக்ரோஷத்துக்கு அதிகமாக அந்த சேவல் பேர் வாங்கி இருக்குது. அந்த சேவலோட எடை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிறுவடை கோழி குஞ்சுகள் அல்லது கருங்கோழி குஞ்சுகள் அல்லது மற்ற நாட்டுக்கோழி குஞ்சுகள் தேவைன்னா திரையில தெரிந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அந்த சேவலோட எடை 10 கிலோ இருந்திருக்குது. அந்த சேவலோட எடைக்கு நிகராக ஆக்ரோஷமும் அதிகமாக இருந்திருக்கு. அந்த சேவலோட பெயர் வியர்டோ. அதோட ஆக்ரோஷங்களுக்கு உதாரணமாக சில சம்பவங்களை சொல்லலாம். அது தீனி வைக்கிற உழவத்தகட்டலான வாளியை உடச்சி நெளிச்சிருமா. அதனாலேயே மாதம் ஒரு தடவை தீவன வாளியை இவர் மாற்றுவாராம். பூனை தான் கோழியை பிடிக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த கோழி 2 பூனையை கொன்று இருக்கு. ஒரு நாயோட கண்ணை கொத்தி எடுத்திருக்கு. அதோட 8.5 கிலோ அளவில் இருந்த ஒரு சேவலை தான் இருந்த வேலியை உடைச்சிட்டு போய் கொன்னுடுச்சு. அந்த சேவலும் அதோட மகன் தானா. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனையே கடிச்ச கதையா பார்வையாளர் ஒருத்தர் பார்க்க வந்தபோது அவரோட கைவிரலை கொத்தி பிச்சிருச்சாமா. அதனாலேயே இதோட ஓனர் கிராண்ட் சுல்லன் இந்த சேவலை கையில் கிளவுஸ் போட்டு தான் பிடிப்பாராமா. இந்த அளவுக்கு ஆக்ரோஷமான இந்த கோழி ரகத்தை அவர் வீட்டுக்கு பாதுகாப்பாக நாய் மாதிரி வளர்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறாரு. இது மட்டும் சக்ஸஸ் ஆகிருந்தா பாதுகாப்போடு சேர்த்து நமக்கு முட்டையும் கிடச்சிருக்கும். ஆனால் இந்த கோழி வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் இருந்ததால் இதை அடுத்த கட்டத்துக்கு அவரால் கொண்டு போக முடியல. சண்டைக்காக வளர்க்குற சிலர்கிட்ட இந்த கோழிகளை இவர் கொடுத்துருக்காரு. 1990 ஆஸ்திரேலியாவோட ஒரு கோழி அதிக எடையுள்ள கோழியாக கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிச்சது. இந்த கோழியோட எடை 10.5 கிலோ. இந்த கோழியும் கிராண்ட் சுல்லன் உருவாக்கின ஒயிட் சுல்லி இனத்தோட கோழி தானா. சம்பளம் வாங்கி பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்களால் உருவாக்க முடியாத விஷயத்தை ஒரு படிக்கிற பையன் முயற்சி பண்ணி உருவாக்குனது பெரிய விஷயம்தான். இது போல் வீடியோக்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.